ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு அவர் சேனல் அப்டேட்ஸ் வித் ரவில இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம் அப்படின்னா டைப்ரைட்டிங்கோட ரிசல்ட் வந்திருக்கு. அதாவது ஆகஸ்டில் நடந்த 2025 ஓட ரிசல்ட் வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. இவ்வளோ நேரம் சர்வர் கொஞ்சம் பிஸியாக தான் இருந்துச்சு, அதனால தான் லேட்டு. உங்களுக்கு கரெக்டாக வீடியோ போடணும் அப்படிங்கிறதுனால தான் லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக போடுறேன். ப்ரைவேட் கேண்டிடேட் வந்து இது மூலமாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து இப்ப குடுத்துருக்காங்க. இது நேத்திய வரைக்கும் எப்படி இருந்தது அப்படின்னா, பிப்ரவரி 2025ன்னு இருந்தது. இப்ப அப்டேட் ஆகி ஆகஸ்ட் 2025 அப்படிங்கிறது காமிக்குது. இந்த இடத்துல வந்து இத நீங்க கிளிக் பண்ணி உள்ளார போனீங்கன்னா, இந்த கிரீன் கலர் பாக்ஸ் இருக்குல்லையா? அத கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாரி தான் 2, 3 வாட்டி ஆகும். நீங்க திருப்பி ரீலோட் குடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, டக்குனு ஓப்பன் ஆயிடும். இதோ வந்துருச்சு பாருங்க. இதே மாரி ஆகஸ்ட் 2025